அவர் மனம் திறந்து பேசும்போது அதுக்கு நீங்க ஜெபிக்கணும், கீழ்ப்படியணும். அப்பதான் ஃப்ரெண்டா இருக்க முடியும். 2 பேர் ஃப்ரெண்டா இருக்காங்கன்னு என்ன அர்த்தம்? அவங்களுக்குள்ள ஒளிவு மறைவே இருக்காது. இயேசுவோடு நீங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா அவர் எல்லாத்தையும் மனம் திறந்து உங்கள்கிட்ட பேசுவார். நீங்க அவருடைய பாரத்தை புரிந்து ஜெபிக்கலாம். நீங்க மனம் திறந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட பேசலாம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் பார்த்தீங்களா? நல்ல சிநேகிதர், ஜீவனை கொடுத்த சிநேகிதர். அவரை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டீங்களா? இல்லைன்னா இன்றைக்கு சொல்றீங்களா, நான் இயேசுக்கு ஃப்ரெண்டா இருக்கணும், இயேசு கிறிஸ்து எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும் விரும்புறீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா? அப்போ அப்பா தகப்பனே, எனக்கு நீங்க தகப்பனா இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். எனக்காக சிலுவையிலே ஜீவனையே கொடுத்து என் மீது அன்பு கூர்ந்தீங்க, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நான் உமக்கு ஃப்ரெண்டா இருக்கணும் அப்பா. உங்க பாரத்தை நான் புரிந்து கொண்டு ஜெபிக்கணும், செயல்படணும். ஆண்டவரே, என் பாரத்தெல்லாம் இடத்துல சொல்லணும். எனக்கு ஃப்ரெண்டா இருந்து வழி நடத்த என்னை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.